சின்ன பிள்ளைங்களாம் விளையாடும் போது ஒருத்தர் சம்டைம்ஸ் விளையாட்டாக கடிச்சுப்பாங்க. அவங்க கடித்த இடத்துல பல்லு தடம் பதிஞ்சிருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். சில பசங்க கடிச்சா ரத்தமே கூட வந்துடும். மனிதனை விட 10-20 மடங்கு அதிகமான கடிக்கும் திறன் இருக்கும் விலங்குகள் கடிச்சா என்ன ஆகும்? உலகத்திலேயே அதிகமான கடிக்கும் திறனுடைய 10 விலங்குகளை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிஸ்ட்டில் நம்ம சிங்கமும் புலியுமே இல்லை. சிங்கம் புலியை விட அதிகமான கடிக்கும் திறனுடைய 10 விலங்குகள் இவை. த சாம்பியன் ஆஃப் பைட் ஃபோர்ஸ், கூர்மையான பற்களை உடைய திறமையான வேட்டைக்காரர்களை பற்றி இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு சராசரி மனிதனோட கடிக்கும் திறன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 162 PSI. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லிஸ்ட்டில் சிங்கமும் புலியுமே இல்லை. சிங்கத்தோட பைட் ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா 650 PSI தான். மனிதனை விட வெறும் 4 மடங்கு தான் அதிகம். அதுக்காக சிங்கத்தோட வாயில் நீங்கள் கையை எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஒரு பெங்கால் டைகரோட பைட் ஃபோர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1050 PSI. சிங்கம் புலியை விட அதிக அளவு கடிக்கும் திறன் கொண்ட 10 விலங்குகளை பார்க்கலாம் வாங்க. இந்த லிஸ்ட்டில் 10வது இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹையினா, அதாவது கழுதை புலி. கழுதை புலி பொதுவாக மற்ற விலங்குகள் சாப்பிட்டு வச்ச மீதியை தான் சாப்பிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. ஆனால் அது உண்மை கிடையாது. கழுதை புலியால் வேட்டையாடியும் சாப்பிட முடியும். மிகவும் சக்தி வாய்ந்த தாடைகளை உடைய கழுதை புலி காண்டாமிருகம், காட்டெருமை போன்ற பெரிய விலங்குகளை தான் உணவாக உட்கொள்ளும். கழுதை புலி தான் வேட்டையாடும் விலங்குகளோட எலும்புகளை கூட விட்டு வைக்காம கடிச்சு சாப்பிடுமா. கழுதை புலியோட பைட் ஃபோர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1100 PSI. இந்த லிஸ்ட்ல 9வதா இருக்கிறது பாத்தீங்கன்னா கிரிஸ்லி பேர், அதாவது பழுப்பு நிறத்தை சேர்ந்த ஒரு கரடி இனம். இந்த வகையை சேர்ந்த கரடிகள் பொதுவா வட அமெரிக்காவில தான் வசிக்கும். இது கிட்டத்தட்ட 7 அடி உயரமும் 800 பவுண்ட் எடையும் கொண்டது. அளவுல மட்டும் பெருசு இல்லைங்க, வாசனை திறன்லையும் நீண்ட நகங்களையும் சக்தி வாய்ந்த தாடைகளையும் உடையதுதான் இந்த கிரிஸ்லி பேர்ஸ். இரும்பு தவா, மரக்கிளைகள், எலும்புகள் இது எல்லாத்தையும் ஒரு கிரிஸ்லி பேரால ஈஸியா கடிச்சு சாப்பிட முடியும். வலிமையின் சின்னமான கிரிஸ்லி பேர் மனிதனை தாக்குனா அதனுடைய முடிவு மரணமாக மட்டும்தான் இருக்கும். கிரிஸ்லி பேரோட பைட் ஃபோர்ஸ் 1200 PSI. இந்த லிஸ்ட்ல 8வதா இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா போலார் பேர், அதாவது பனிக்கரடி. மற்ற கரடிகளை போல இல்லாமல் இந்த கரடியோட பற்கள் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் இவை இரண்டையும் கடித்து உண்ணும் அளவுக்கு அமைந்துள்ளது. ஆனா இந்த கரடியை ஹைப்பர் கார்னிவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இது எக்ஸ்க்ளூசிவா மீட் தான் சாப்பிடும். போலார் பேரோட பைட் ஃபோர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1200 PSI. இந்த கரடிகள் முக்கியமாக மனிதர்களை தான் வேட்டையாடி உண்ணும். இந்த லிஸ்ட்ல அடுத்ததா இருக்கிறது கொரிலா. கொரிலாக்கள் 1.73 மீட்டர் வரை உயரமும் 352 பவுண்டுகள் வரை எடையும் கொண்டது. மற்ற விலங்குகளை விட மிக பெரிய விலங்கு கொரிலா. அளவில் பெருசா இருந்தாலும் கொரிலா பொதுவாகவே ரொம்ப மென்மையானதாகவும் கூச்ச சுபாவமும் உள்ளது. ஆனா அதனுடைய பற்கள் மற்றும் தாடைகள் ரொம்பவும் சக்தி வாய்ந்ததாகவும் கடிக்கும் திறன் அதிகமாக உள்ளதாகவும் இருக்கு. மென்மையான கொரிலாவுக்கு ஏன் இவ்வளவு கூர்மையான கோரை பற்கள் அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? ஏன்னா கொரிலா தாவரத்தில் இருக்க கடினமான பொருட்களான வேர்கள் மற்றும் கிளைகள் அதையெல்லாம் தான் கடிச்சு சாப்பிடும். ஸோ அதை கடித்து அரைக்க கொரிலாவுக்கு வலுவான பற்கள் தேவை. கொரிலாவோட பைட் ஃபோர்ஸ் 1300 PSI. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது புல் ஷார்க். புல் ஷார்க்னா இது சுறாக்கள் வகையை சேர்ந்தது. இந்த வகையான சுறாக்கள் பொதுவா மீன்கள், பறவைகள் மற்றும் ஆமைகளை தான் சாப்பிடுது. ரொம்ப ரேர் கேஸா ஒரு புல் ஷார்க் இன்னொரு புல் ஷார்க்கையே அடிச்சு சாப்பிடுமா. புல் ஷார்க்கோட பைட் ஃபோர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1350 PSI. இந்த லிஸ்ட்ல அடுத்து இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாகுவார். ஜாகுவார் மற்ற பூனை இனங்களை விட வலிமையான தாடைகளை கொண்டது. இந்த ஜாகுவார் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தனித்து தான் வாழும். அதுக்கு தேவையான உணவையும் அது தானா தனிச்சு நின்று அடிச்சு வேட்டையாடி தான் சாப்பிடும். ஜாகுவார் தன்னோட இரையோட மண்டை ஓடை கூட கடிச்சு சாப்பிடுற அளவுக்கு வலிமையான பற்களை உடையது. வலிமையான ஆமைகளின் ஓட்டை கூட ஒரு ஜாகுவாரால் கடித்து சாப்பிட முடியும். ஜாகுவாரோட பைட் ஃபோர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1500 PSI. அடுத்தது இந்த லிஸ்ட்ல யார் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிப்போபோட்டமஸ், அதாவது நீர் யானை. நீர் யானை மிகவும் வலிமையான தாடைகளையும் பற்களையும் உடையது. நீர் யானையோடைய வாய் மிகவும் பெரியது. அதில் உள்ள கோரை பற்கள் கிட்டத்தட்ட 1.8 அடி அளவுக்கு உயரமுடையது. பொதுவாகவே விலங்குகள் அதனை யாராவது சீண்டுனாதான் அது அவங்கள தாக்கும். ஆனால் நீர் யானைகள் அப்படி கிடையாது, சும்மா இருக்கவங்கள கூட அது தாக்கும். அதனால தான் ஆப்பிரிக்காவின் மிகவும் ஆபத்தான விலங்குகளை ஒன்றா நீர் யானை கருதப்படுது. நீர் யானையோட பைட் ஃபோர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1800 PSI. அடுத்தது நம்ம டாப் 3 லிஸ்ட்டுக்குள்ளே போகலாம்.
மூன்றாவது இடத்தை பிடித்தது அமெரிக்கன் ஆலிகேட்டர், அதாவது இது ஒரு வகை முதலை. 11 அடி நீளமும் 1000 பவுண்டுகள் வரை எடையும் கொண்ட இந்த அமெரிக்கன் ஆலிகேட்டர்ஸ் நார்த் அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய ரெப்டைல்ஸ் இனத்தை சேர்ந்த ஒரு விலங்கு. முழுமையா வளர்ந்த ஒரு அமெரிக்கன் ஆலிகேட்டருக்கு 75 இருந்து 84 பற்கள் வரை இருக்கும். அந்த பல் தேய்ந்து போனால் கூட அதற்கு பதிலாக புதிய பற்கள் முளைக்கும். ஒரு அமெரிக்கன் ஆலிகேட்டருக்கு அதோட லைஃப் டைம்ல கிட்டத்தட்ட 2000 இருந்து 3000 பற்கள் வரைக்கும் கூட முளைக்குமா. என்னதான் வலிமையான தாடைகளை கொண்டிருந்தாலும் அந்த தாடைகளை திறப்பதற்கான தசைகள் ரொம்பவே பலவீனமாக இருக்குமா. அதனால ஒரு அமெரிக்கன் ஆலிகேட்டரோட வாயை மூடுறதுக்கு உங்க கைகளே போதுமா. அமெரிக்கன் ஆலிகேட்டரோட பைட் ஃபோர்ஸ் பாத்தீங்கன்னா 2125 PSI. இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா சால்ட் வாட்டர் crocodile, அதாவது உப்பு நீரில் வாழும் முதலை. கிட்டத்தட்ட 20 அடிக்கு மேல நீளமும் 2200 பவுண்டுக்கு மேல எடையும் உடைய இந்த உப்பு நீர் முதலைகள் தான் உலகிலேயே முதலைகள் இனத்தில் அளவில் பெரியவை. இந்த சால்ட் வாட்டர் crocodiles மீன், பறவைகள், நண்டுகள், ஆமைகள், குரங்குகள் மற்றும் நீர் எருமைகள் இவற்றை உணவாக உட்கொள்ளும். ஒரு சால்ட் வாட்டர் crocodileோட பைட் ஃபோர்ஸ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 3690 PSI. நம்பர் 1 யாருன்னு பாத்தீங்கன்னா நைல் crocodile, அதாவது நைல் நதியில் வாழும் முதலைகள். மிகவும் சக்தி வாய்ந்த தாடைகளையும் கூம்பு வடிவ பற்களையும் உடைய இந்த நைல் crocodileகளோட வாயிலிருந்து தப்பிக்க யாராலையும் முடியாது. கிட்டத்தட்ட 20 அடி நீளமும் 1650 பவுண்ட் எடையும் உடைய இந்த நைல் crocodile உலகிலேயே இரண்டாவது பெரிய முதலை இனமாகும். நைல் crocodiles பொதுவா மீன்களை தான் உணவா உட்கொள்ளும். ஆனா வரிகுதிரைகள், சிறிய நீர் யானைகள், முள்ளம்பன்றிகள், பறவைகள் மற்றும் பிற முதலைகள் உட்பட அதன் பாதையை கடப்பது யாராக இருந்தாலும் அவர்களையும் தாக்கும். நைல் crocodileோட பைட் ஃபோர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5000 PSI, கிட்டத்தட்ட 30 மடங்கு மனிதர்களுடைய கடிக்கும் திறனை விட அதிகம். இப்போ நான் சொன்ன 10 விலங்குகளும் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் விலங்குகள். பல்லாயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்த டைனோசரோட பைட் ஃபோர்ஸ் என்னன்னு தெரியுமா? 10,000 PSI. டைனோசூச்சஸோட பைட் ஃபோர்ஸ் 20,000 PSI. பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த உலகிலேயே மிகப்பெரிய சுறா இனம் என்று கருதப்படும் மெகலடானோட பைட் ஃபோர்ஸ் எவ்வளோன்னு தெரியுமா? 40,000 PSI.